இருளாக மறையும் நேரம் என் இதயம் மட்டும் இன்னும் பெயரை தேடிக்கொண்டிருக்கிறது. காற்றின் ஒவ்வொரு அசைவிலும் உன் சிரிப்பின் மொழி, மழையின் ஒவ்வொரு துளியிலும் உன் கண்ணீரின் நினைவு. உன்னை மறக்க வேண்டும் என்று 1000 முறை நினைத்தேன், ஆனால் என் மூச்சு கூட உன் பெயரை விட மறுத்து விட்டது. நம் முதலில் சந்தித்த அந்த சிறிய தெரு இன்றும் அதே அமைதியில் நின்று கொண்டிருக்கிறது. அந்த மரத்தின் கீழ் சொன்ன வாக்குறுதிகள் காலத்தின் காற்றில் பறந்து போயினாலும் என் இதயத்தின் சுவற்றில் இன்னும் அழியாமல் எழுதப்பட்டிருக்கின்றது. உன் கையை பிடித்த அந்த நொடி என் வாழ்க்கையின் மிக அழகான இசையாக இருந்தது. இன்று அதே கைவிருமையாக இருக்கிறது, ஆனால் அதன் வெப்பம் மட்டும் இன்னும் குறையவில்லை. இரவுகள் என்னை தூங்க விடுவதில்லை. நிலவை பார்த்து உன்னிடம் பேசுகிறேன், நட்சத்திரங்களை பார்த்து உன் சிரிப்பை தேடுகிறேன். ஒவ்வொரு நொடியும் நீ திரும்பி வருவாய் என்று என் மனம் பொய்யான நம்பிக்கையை விதைக்கிறது. அந்த நம்பிக்கையை உடைக்க எனக்கு மனமில்லை. ஏனில் அதுவே என்னை உயிரோடு வைத்திருக்கிறது. பழைய கடிதங்களை மீண்டும் படிக்கிறேன், ஒவ்வொரு வார்த்தையிலும் காதல் இருந்தது, ஒவ்வொரு வரியிலும் எதிர்கால கனவுகள் இருந்தது. இன்று அந்த கடிதங்கள் மட்டும் எழுக்கின்றன, அந்த கனவுகள் எங்கோ தொலைந்து போய்விட்டன. உன் எழுத்தின் வாசனையை கூட என் இதயம் இன்னும் அடையாளம் காண்கிறது. காலம் எல்லாவற்றையும் மாற்றிவிடும் என்று சொன்னார்கள், ஆனால் உன் நினைவுகளை மட்டும் மாற்ற முடியவில்லை. மழை பெய்யும் ஒவ்வொரு மாலையும் நம் முதல் சந்திப்பு என் கண் முன் வந்து நிற்கிறது. நீ குடையை எனக்காக நீட்டிய அந்த சின்ன தருணம் என் வாழ்நாளின் மிகப்பெரிய மகிழ்ச்சியாக மாறியது. அந்த ஒரு பார்வை 1000 கவிதைகளுக்கும் மேல் பேசிவிட்டது. இன்று அதே மழையில் நனைந்தாலும் என்னை காப்பாற்ற உன் கை இல்லை. என் வீட்டு ஜன்னல் அருகே ஒரு விளக்கு எரிகிறது, அது ஒவ்வொரு இரவும் உன் வருகைக்காக காத்திருக்கிறது. போலமானும் போலத்தான் கதவு திறக்கும் ஒவ்வொரு சத்தத்திலும் அது நீதான் என்று நினைத்து ஓடுகிறேன். ஒவ்வொரு முறையும் என்னை வரவேற்பது அமைதிதான். உன் பெயரை சொல்லாமல் வாழ கற்றுக்கொண்டேன்,
ஆனால் உன்னை நினைக்காமல் வாழ முடியவில்லை. உன் சிரிப்பை மறக்க முயன்றேன், ஆனால் என் இதயத் துடிப்பு அதையே மீண்டும் இசைக்கிறது. உலகம் என்னை முன்னே செல்ல சொல்கிறது, ஆனால் என் மனம் இன்னும் நீ விட்டு சென்றழந்த மாடமில் ஏன் நின்று கொண்டிருக்கிறது. ஏன் கண்டி மன்ற முடியலை அவையில் உன் பெயர் மட்டும் எழுதப்பட்டிருக்கிறது. என் சிரிப்புக்கு காரணம்